नमस्ते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कबीरदास प्रभु மட்டும் வந்திருக்கீங்களா? हरे कृष्ण माताजी, धन्यवाद प्रणाम. हरे कृष्ण प्रभु, प्रणाम प्रभु. புக் கையில வச்சிருக்கீங்களா பிரபு? வச்சிருக்கேன் மாதாஜி. ஓகே, 7.25 வாசிக்கிறீங்களா பிரபு? அதுக்குள்ள இது. हरे कृष्ण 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 हरे हरे. ஸ்டார்ட் பண்ணுங்க ப்ரோ. 7.25. हरे ओम. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम राम हरे हरे. हरे कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम राम हरे हरे. अव्यक्तं व्याक्तिम् आबन्नं मन्यन्ते माम् बुद्ध्यः परं भावम् अजानन्दो மாவ்யம் அனுத்தமம். என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷராகிய பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். பொருளுரை: தேவர்கள் வழிபடுவோர் சிற்றறிவுடையோர் என்று ஏற்கனவே கூறப்பட்டுள்ளது. இங்கே அருவவாதிகளும் அவ்வாறே வர்ணிக்கப்படுகின்றனர். பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனின் முன்பு தனது தனிப்பட்ட உருவத்துடன் இங்கே பேசிக் கொண்டுள்ள போதிலும் அறியாமையின் காரணத்தால் இறைவனுக்கு உண்மையில் உருவம் கிடையாது என்று அருவவாதிகள் வாதிக்கின்றனர். ராமானுஜ ஆச்சாரியரது குரு பரம்பரையை சேர்ந்த மாபெரும் பக்தரான யமுனாச்சாரியார் இது சம்பந்தமாக மிகவும் பொருத்தமான ஒன்றினை எழுதியுள்ளார். அவர் கூறுகிறார்: துவாம் சீல ரூப சரிதை பரம பிருக்ஷடைக சத்வேன சதாத் விகதயா பிரபலைஷ் சாஸ்திரை பிரக்யாத தைவ பரமார்த்த விதாம் மதைச்ச நைவாசுர பிரகிருதிய பிரபவந்தி போத்துவம். எம்பெருமானை வியாசதேவர், நாரதர் முதலிய பக்தர்கள் உம்மை முழுமுதற் கடவுளாக அறிகின்றனர். பல்வேறு வேத இயக்கங்களை புரிந்து கொள்வதன் மூலம் உமது குணம், ரூபம், லீலைகளை அறிய முடியும். அதன் மூலம் நீரே பரமபுருஷராகிய பகவான் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். ஆனால் ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் உள்ள அபக்தர்களான அவர்கள் அசுரர்கள் உம்மை புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் உம்மை புரிந்து கொள்ள இயலாதவர்கள். வேதாந்தம், உபனிஷத் மற்றும் இதர வேத நூல்களை விவாதிப்பதில் அவர்கள் எவ்வளவுதான் திறமைசாலியாக இருப்பினும் பரமபுருஷரான உம்மை புரிந்து கொள்வது அவருக்கு சாத்தியமல்ல. ஸ்தோத்திர ரத்னா 12. வேதாந்த இலக்கியங்களை கற்பதால் மட்டும் முழுமுதற் கடவுளை அறிய முடியாது என்று பிரம்ம சமிதியில் கூறப்பட்டுள்ளது. முழுமுதற் கடவுளாகிய கடவுளுடைய கருணையால் மட்டுமே அவரது வியக்தித்துவத்தை அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் தேவர்களை வழிபடுவோர் மட்டும் சிற்றறிவு படைத்தவர்கள் அல்ல. பகவானின் வியக்தித்துவத்தை புரிந்து கொள்ள இயலாமல் உண்மையான கிருஷ்ண உணர்வு சற்றுமின்றி வேதாந்தம் மற்றும் வேத இலக்கியங்களை பற்றிய அனுமானத்தில் ஈடுபட்டுள்ள அபக்தர்கள் சிற்றறிவு படைத்தவர்களே என்று இந்த ஸ்லோகத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. பூரண உண்மை அருவமானது என்னும் கருத்தை உடையவர்கள் அபுத்திய பூரண உண்மையின் இறுதி நிலையை அறியாதவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பரமனை பற்றிய உணர்வு அருவ பிரமனில் தொடங்கி பரமாத்ம நிலைக்கு உயர்வு பெறுகிறது. ஆனால்
பூரண உண்மையின் இறுதி சொல் பகவான் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. நவீன கால அருவவாதிகள் இவர்களை விட மேலும் சிற்றறிவு படைத்தவர்கள். ஏனெனில் கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான் என்று என உறுதியுடன் கூறிய அவர்களது தலைசிறந்த முன்னோரான சங்கராச்சாரியரையே அவர்கள் பின்பற்றுவதில்லை. எனவே பரம உண்மையை அறியாத அருவவாதிகள் கிருஷ்ணர் தேவகி வசுதேவரின் புதல்வர் மட்டுமே, அல்லது ஒரு இளவரசர், அல்லது பழம்பொருந்திய ஒரு சாதாரண ஜீவாத்மா என்று கருதுகின்றனர். இதுவும் பகவத்கீதையில் 9.11 கண்டிக்கப்பட்டுள்ளது. அவஜானந்தி மாமூடம் மானுஷம் தனம் ஆசிரிதம். முட்டாள்கள் மட்டுமே என்னை சாதாரண மனிதனாக கருதுவார்கள். உண்மை என்னவென்றால் பக்தி தொண்டு ஆற்றாமல் கிருஷ்ணபுரத்தை விருத்தி செய்யாமல் யாரும் கிருஷ்ணனை புரிந்து கொள்ள முடியாது. பாகவதம் 10.14.29 இதனை உறுதி செய்கின்றது. அதாபி தேவ பாதாம்புஜ ஜத்வய பிரசதோ லேச நுக்ருஹீத ஏவகி ஞானாதி தத்துவம் பகவான் மகிம்னோ ந சான்ய ஏகோபி சிரம் விசின்வன். எம்பெருமானே, உமது தாமரை திருவடிகளின் கருணையை ஒருவன் சிறிதளவு பெற்றால் அவன் உமது வியக்தித்துவத்தின் மகத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் பரமபுருஷ பகவானை பற்றி யூகிப்பவர்கள் பல வருடங்களாக தொடர்ந்து வேதங்களை படித்தாலும் உம்மை அறிய இயலாதவர்களாவார். பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரது ரூபம், குணம் அல்லது நாமத்தின் மகிமைகளை மன அனுமானத்தினாலும் வேத இயக்கங்களை விவாதிப்பதாலும் புரிந்து கொள்ள முடியாது. அவரை பக்தி தொண்டினால் மட்டுமே புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற மகாமந்திர உச்சரிப்புடன் தொடங்கக்கூடிய கிருஷ்ண உணர்வில் பூர்ணமாக ஈடுபடும் போது பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள முடியும். கிருஷ்ணரது உடல் இந்த ஜட இயற்கையினால் ஆனது என்றும், அவரது லீலைகள், அவரது ரூபம் மற்றும் அனைத்தும் மாயை என்றும் பக்தியற்ற அருவவாதிகள் எண்ணுகின்றனர். இத்தகைய அருவவாதிகள் மாயாவாதிகள் என்று அறியப்படுகின்றனர். இவர்கள் இறுதி உண்மையை அறியாதவர்கள். 20வது ஸ்லோகம் மிக தெளிவாக கூறுகின்றது. காமை தை பிரித ஞானன பிரபத்யந்திய தேவதா. காம இச்சையினால் குருடனானவர்கள் பல்வேறு தேவர்களிடம் சரணைகின்றனர். பரமபுருஷ பகவான் மட்டுமன்றி பல்வேறு தேவர்களும் உள்ளனர் என்பதும், அத்தகைய தேவர்களுக்கென குறிப்பிட்ட லோகங்களும் பகவானுக்கென குறிப்பிட்ட லோகமும் உள்ளது என்பதும் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. 23ஆம் ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ளபடி தேவான் தேவ யஜோ யாந்தி மத் பக்தா யாந்தி மாம் அபி. தேவர்களை வழிபடுவர்கள் தேவர்களுடைய பல்வேறு லோகங்களை அடைகின்றனர். பகவான் கிருஷ்ணனின் பக்தர்கள் கிருஷ்ணலோகத்தை அடைகின்றனர். இக்கருத்து தெளிவாக கூறப்பட்டிருப்பினும் அருவவாதிகள் கடவுள் உருவமற்றவர் என்றும் இந்த உருவங்கள் அனைத்தும் கற்பனையானவை என்றும் கூறுகின்றனர். கீதையை படித்ததிலிருந்து தேவர்களும் அவர்களது லோகங்களும் அருவமானவை என்று தோணுகின்றதா? நிச்சயமாக தேவர்களும் சரி, பரமபுருஷ கிருஷ்ணரும் சரி அருவமானவர்கள் அல்ல. அவர்கள் அனைவரும் நபர்கள். பகவான் கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள். அவருக்கு சொந்த வாசஸ்தலம் உண்டு. அதுபோலவே தேவர்களுக்கும் தலங்கள் உண்டு. எனவே இறுதி உண்மை அருவமானது, உருவம் அடையாளம் காண்பதற்கே என்று நிர்விசேஷ கருத்து உண்மைக்கு புறம்பானதாகும். உருவம் அடையாளம் அல்ல என்பது இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. தேவர்களது ரூபங்களும் பரமபுருஷரது ரூபமும் ஒரே சமயத்திற்கக்கூடியவை என்றும், பகவான் கிருஷ்ணர் சச்சித் ஆனந்தமயமானவர், நித்தியமான ஆனந்த அறிவுடையவர் என்றும் நாம் பகவத்கீதையிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். மேலும் பரம பூரண உண்மை இயற்கையிலேயே பூரண ஆனந்தம் உடையவர். ஆனந்தமயோ பயாசாத் என்னும் எல்லையற்ற மங்களகரமான குணங்களின் இருப்பிடம் அவரே என்றும் வேதங்களும் உறுதி செய்கின்றன. தான் பிறப்பற்றவன் அஜ என்ற போதிலும் தனது விருப்பப்படி தோன்றுவதாக பகவான் கீதையில் கூறுகிறார். இத்தகைய உண்மைகளே நம் பகவத்கீதையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியவை. பரமபுருஷ பகவான் எவ்வாறு அருவமாக இருக்க முடியும் என்பது நமக்கு புரிவதில்லை. கீதையின் வார்த்தைகளை பொறுத்தவரை அருவவாதிகளின் அடையாள கொள்கை பொய்யானதாகும். பரம பூரண உண்மையான பகவான் கிருஷ்ணருக்கு ரூபமும் தனித்தன்மையும் உண்டு என்பது இந்த ஸ்லோகத்திலிருந்து மிகவும் தெளிவாகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அடுத்த இதுல இருந்து நீங்க அதுல
வாசிட்டு அதுல என்ன புரிஞ்சிருக்கு அப்படின்றத டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கணும். லெவல் 2ல வந்துட்டோம் நம்ம. ஸோ அடுத்த பதம் இப்ப வாசிக்கும் போது அந்த இதை பத்தி நம்ம வாசிக்கணும். சரிங்க உங்களோட அந்த புரிதல் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, சரிங்க நம்ம இந்த இதுல வந்து அருவவாதிகளை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அருவவாதிகள்ன்றவங்க யாரு? ம் உருவமே இல்ல பகவானுக்கு அப்படின்ற ஒரு கொள்கை கொண்டவங்க. அது ஓகே மட்டும் இல்லாம பிரம்மன் நிலையில, அதாவது ம் பகவான நம்ம 3 நிலையில பார்க்கிறோம்னு பார்த்தோம் இல்லையா? பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷன். அதுல ஆமா அந்த பரபிரம்ம நிலையில இருக்கவங்க தான் வந்து இந்த அருவவாதிகள். சோ அவங்கள பத்தின டிஸ்கஷன் தான் இந்த ஸ்லோகத்துல வந்து நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, உடல் சார்ந்த தேவைகள்ல இருக்கக்கூடிய அ அம் மக்கள வந்து உடல் சார்ந்த தேவைகள்ல இருக்கக்கூடியவங்க. அ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அ மனம் சார்ந்த தேவைகள். அடுத்தது ஆன்மீகம் சார்ந்த தேவைகள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப எப்ப நம்ம வந்து பகவான முழுமையாக அ புரிந்து கொண்டு, அவரே பூரண உண்மை அப்படின்றத தெரிஞ்சுட்டு, அந்த ஒரு பாவத்துல இருக்குமோ, அது வந்து ஆனந்தமயா அல்லது அப்யாசாத் என்று சொல்லப்படுது. சோ எல்லையற்ற மங்களகரமான குணங்களோட இருப்பிடம் அவர்தான் அப்படின்ற ஒரு ஒரு புரிதல் நமக்கு அங்க தெரியுது. அப்ப அவருக்கு வந்து எப்படி வந்து உருவம் இல்லாம இருக்கும்? அது மட்டும் அல்ல, தேவர்களும் இருக்காங்க. ஸோ தேவர்களோட லோகங்கள்லாம் இருக்கு. அப்போ வந்து அந்த அருவவாதித்தனம்ன்றது வந்து தவறான ஒன்று. ம் அவரு பிறப்பு இல்லாதவராக இருந்தாலுமே, பிறப்பற்றவராக இருந்தாலும், அவரோட விருப்பப்படி தோன்றதா பகவத்கீதையில பகவான் சொல்லியிருக்கார். அதனால இந்த ஞானங்கள்லாம் தெரிஞ்சதுனால, இந்த பகவானுக்கு உருவம் இல்ல அப்படின்னு சொல்றது வந்து தவறான ஒன்று. அப்படி யாராவது சொன்னாங்கன்னா, அவங்க வந்து சிற்றறிவு படைத்தவர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ கீதையோட வார்த்தைகள பொறுத்தவரைக்கும், அருவவாதிகளோட அந்த கொள்கை வந்து பொய்யான ஒன்று. பகவானுக்கு ரூபமும் அவருக்கு வந்து தனித்தன்மையும் இருக்கு. ஒரு அவதாரத்திலயும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அ தனித்தன்மைய கொண்டிருக்கார். பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நரசிம்ம அவதாரத்துல மனிதனாகவும், மிருகமும் கலந்து அந்த மாரி வந்திருக்கார். ஏன் அப்படி வந்திருக்காரு அப்படின்னாக்கா, தன்னுடைய பக்தன் அப்படி ஒரு வரம் குடுத்திருக்காரு. அதனால அதுக்காக வந்திருக்காரு பகவான். பிரம்மதேவர்கிட்ட ஹிரண்யகசிபு கேட்கிறாரு இல்லையா? நீங்க ஆமா படைச்ச இதுல இருந்தும் எனக்கு வந்து மரணம் வரக்கூடாது அப்படிங்கிறார். அதே சமயத்துல விலங்குகளால மரணம் வரக்கூடாது, மனுஷனால வரக்கூடாது. இந்த லோகத்துல என்ன இருந்தாலும் நீங்க தான் சிருஷ்டி பண்றீங்க. அப்போ உங்களோட படைப்புல இருந்து எதுவுமே என்ன வந்து கொல்லக்கூடாது. அதே போல ஆயுதம் முதல் கொண்டு எல்லாமே நீங்க தான் பண்றீங்க. அப்போ எந்த ஆயுதத்தாலும் கொல்லப்படக்கூடாது. ரொம்ப ட்ரிக்கியா அவர் கேட்கிறார். அதனால ம் தன்னுடைய பக்தன் பிரம்மதேவன் கொடுத்த அந்த வாக்க காப்பாத்துறதுக்காக ஒரு அவதாரத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு தனித்தன்மையோட பகவான் வந்து அவதாரம் பண்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அங்க வந்து உருவம் இருக்கு இல்லையா பகவானுக்கு. அவருக்கு உருவம் இல்லன்னு நம்ம சொல்றது வந்து தவறான ஒன்று அப்படின்றத பார்க்கிறோம். 25வது பதம் நான் வாசிக்கிறேன் பிரபு. ஓகே மாதாஜி नाहं प्रकाश सर्वस्य योगमाया समावृतः मूढोऽयं नाभिजानाति लोको மாமஜமவ்யயம். மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கியவர் தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபாதருக்கு ஜெய். சிற்றறிவு உடையோருக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை அவர்கள் அறிவதில்லை. ஆஹ் இப்ப நம்மளுடைய நம்ம இருக்கக்கூடிய அந்த லோகத்துல எந்த இடத்துல நம்ம இருக்கோமோ அங்க என்ன இருக்கோ அதை பத்தி தான் நமக்கு தெரியும். அதை தாண்டி நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஒரு கிணத்துக்குள்ள அந்த தவளைகளோ இல்ல மீனோ இருக்குன்னா அவங்களுக்கு அந்த கிணத்தை பத்தி மட்டும்தான் தெரியும். இதை தாண்டி வெளியில இருக்கக்கூடிய பெரிய சமுத்திரத்தை பத்தியோ இல்ல மற்ற லோகத்தை பத்தியோ தெரியாது. அது போல நம்ம வந்து இந்த ஆஹ் முக்குணங்களால இந்த லோகத்துல இருக்கோம். இந்த அருவவாதிகள் சிற்றறிவு படைத்தவர் பகவானுக்கு வந்து ரூபம் இல்லைன்னு சொல்றவங்களோ அல்லது அவரும் நம்மள மாதிரி ஒரு மனிதன் சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரியான சிற்றறிவு படைத்தவர்களுக்கும் முட்டாளுக்கும் பகவான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. ஏன்னா அவங்க கிட்ட பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவரிடத்துல சரணடையணும்ன்ற பாவமே இல்லாத போது அவங்களுக்கு பகவான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. அவருடைய அந்த அந்தரங்க சக்தியால அவர் கவரப்பட்டிருக்கார். அதனால நம்மளுக்கு வந்து அவரை பத்தி புரிந்து கொள்ள முடியாது. அது மட்டுமல்ல, நாம வந்து இந்த முக்குணத்துல ஆழ்த்தப்பட்டிருக்கிறதுனால நாம வந்து பாத்தீங்கன்னா இதை தாண்டி இருக்கக்கூடிய பகவானை பத்தி புரிந்துக்கக்கூடிய தன்மையில நம்ம இல்ல. கிருஷ்ணர் இவ்வுலகில் இருந்தபோது அவர் அனைவரின் கண்களுக்கும் புலப்பட்டார். அப்படி இருக்கையில் அவர் அனைவருக்கும் தோன்றுவதில்லை என்று எவ்வாறு கூற முடியும் அப்படி வாதம் வரலாம். ஆனா அவர் தன்னை எல்லோருக்கும் வெளிப்படுத்துவதில்லை. ஆஹ்
கிருஷ்ணர் இங்கே இருந்தபோது அவரே பரமபுருஷ பகவான் என்பதை ஒரு சிலராலே புரிந்து கொள்ள முடிந்தது. குரு வம்சத்தினரின் சபையில் கிருஷ்ணரை தலைவராக தேர்ந்தெடுத்ததை எதிர்த்து சிசுபாலன் பேசிய போது கிருஷ்ணரை ஆதரித்து பீஷ்மர் அவரே முழுமுதற் கடவுள் என்று பிரகடனம் செய்தார். அது போலவே கிருஷ்ணர் மட்டுமே பரமபுருஷர், அனைவரும் அல்ல என்பதை பாண்டவர்களும் வேறு சிலரும் கூட அறிந்திருந்தார்கள். பக்தர்கள் அல்லாதவர்களுக்கும் சாதாரண மனிதருக்கும் அவர் வெளிப்படுவதில்லை. சிசுபாலனுக்கு பொறாமை. நம்மள பகவானிடத்துல இருந்து எது நமக்கு பிடிக்குது அப்படின்னாக்கா அந்த காமம், கோபம், பயம், பொறாமைன்னு பார்க்கும். எப்ப நமக்கு அவர் மேல பொறாமை வருதோ அப்ப நம்ம அந்த மாதிரி கட்டுண்ட லோகத்துல இருக்கோம். அவர் மாதிரியே நானும் அனுபவிக்கணும் அப்படின்ற அந்த பொறாமை வந்ததுனாலதான் நம்ம இந்த மாய லோகத்துல மாட்டின்னு இருக்கோம். இதுல இருந்து வெளியில வர முடியாம தவிச்சிட்டும் இருக்கோம். சோ இங்க சிசுபாலனுடைய கதை ஏன் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா சிசுபாலன் திரு அந்த கதை தெரியும் நமக்கு. அவருடைய சொந்த அத்தையோட மகன் தான் சிசுபாலன். அதனால சிசுபாலனுக்கு ரொம்ப கோரமாகவும் 3 கண்களோடையும் இருக்க. அப்போ அசரீரி கேக்குது, யார் ஒருத்தவங்களுடைய ஸ்பரிசம் பட்டு இவருடைய கண்கள் அகன்று விடும், ரொம்ப அழகானவரா மாறிடுவார். அதே சமயத்துல அவங்க கையாலதான் அவருக்கு மரணமும் தெரிஞ்சிச்சு. அதனால பொறாம சிசுபாலனுக்கு கிருஷ்ணர் மேல. இவன் தான் எனக்கு மரணத்தை கொடுக்க போறான்ற அந்த கோபம், பயம் எல்லாமே இருந்துச்சு. அதனால எப்பவுமே கிருஷ்ணரை நிந்திச்சுக்கிட்டே இருப்பார், திட்டிகிட்டே இருப்பார். அப்ப பாண்டவர்களுக்கு ஒரு பெரிய காட்டை கொடுத்துறான் துரியோதனன். அதுல இந்திரபிரஸ்தம் பெரிய அரண்மனை பண்றாங்க பாண்டவர்கள். அப்போ அந்த இதுக்குள்ள முதல் மரியாதை யாருக்கு கொடுக்கணும் போது பீஷ்மர் பிதாமகர் சொல்றார் கிருஷ்ணர் தான் பரமபுருஷர், அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு. ஆனா ஆஹ் சிசுபாலன் உடனே சண்டைக்கு போறான். சிசுபாலன் உடனே திட்ட ஆரம்பிக்கிறான். சிசுபாலனும் துரியோதனனும் பாத்தீங்கன்னா சம்பந்தி முறை. சிசுபாலன் திட்டினது பாத்தீங்கன்னா துரியோதனோட முகம் சுளிக்கு. சாரி, சிசுபாலன் இல்ல, கிருஷ்ணரும் துரியோதனனும் சம்பந்தி முறை. துரியோதனோட முகம் கூட முகம் சுளிக்கிற அளவுக்கு போயிடுச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அவமானப்படுத்துகின்றார் சிசுபாலன். சோ அந்த பக்தர் இல்லாதவங்களுக்கு அவரை பத்தி புரிந்து கொள்ள முடியாது. அவரது தூய பக்தர்களை தவிர யாரும் அவரை தங்களை போன்று சாதாரண நபராக கருதுகின்றார்கள். அவர் தனது பக்தர்களுக்கு மட்டுமே ஆனந்த பெருங்கடலாக காட்சியளிக்கின்றார். ஆனால் அறிவற்ற அபக்தர்களுக்கு அவர் தனது அந்தரங்க சக்தியால் மறைக்கப்பட்டார். பக்தர்களுக்கு மட்டும்தான் பகவான் தன்னை யாருன்னு காட்டுறார். மற்றவங்களுக்கு அவரே அந்த சக்தியின் மூலமாக, அவருக்கு இருக்கக்கூடிய அந்தரங்க சக்தி மூலமாக மறைச்சுக்கிறார். ஸ்ரீமத் பாகவதத்துல முதல் காண்டத்துல 8வது அத்தியாயம் 19வது பதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா குந்தி தேவியோட பிரார்த்தனைகள். அதுல யோக மாயை எனும் திரையினால் பகவான் மறைக்கப்பட்டிருப்பதாகவும் சாதாரண மக்கள் அவரை புரிந்து கொள்ள முடியாது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த யோக மாயை எனும் திரை ஈஷோபனிஷத்திலும் 15வது மந்திரத்தில் உறுதி செய்யப்பட்டது. அது என்ன அப்படின்னா, ஹிரண்மயேன பாத்ரேன சத்யஸ்யாபிஹிதம் முகம் தத் தத்தவம் பூஷன் அபாவ்ருணு சத்ய தர்மாய திருஷ்டயே. எம்பெருமானே, அகிலங்களை எல்லாம் பராமரிப்பவர் நீரே. உமக்கு பக்தி தொண்டு ஆற்றுவதே அறக்கொள்கைகளில் தலை சிறந்ததாகும். அவர்கிட்ட இருந்துதான் புருஷாவதாரம் பார்க்கிறோம். மகாவிஷ்ணு, கர்ப்பதர்ஷாய் விஷ்ணு, சிரதர்ஷாய் விஷ்ணு. இந்த அண்ட சராசரத்தை எல்லாமே அவர்கிட்ட இருந்துதான் வருது. எனவே என்னையும் பராமரிக்குமாறு உம்மிடம் வேண்டுகிறேன். உமது திவ்யமான ரூபம் யோகமாயினால மறைக்கப்பட்டிருக்கு. யோகமாயை, மகாமாயின் 2 இருக்கு. நம்ம இந்த பௌதீக இதுல மாட்டிட்டு இருக்கோம். அதனால இது மகாமாயை. யோகமாயினால அவரு மறைக்கப்பட்டிருக்கார். பிரம்ம ஜோதியை அந்தரங்க சக்தியின் திரையாகும். உமது சச்சித் ஆனந்த விக்கிரகத்தை என்னது நித்தியமான அறிவு நிறைந்த காண விடாமல் என்னை தடுக்கும் இந்த பேரொளியினை தயவு செய்து விளக்குவீராக. ஆனந்தமும் அறிவும் நிறைந்த பரமபுருஷ பகவானின் திவ்ய ரூபம் அவரது அந்தரங்க சக்தியான பிரம்ம ஜோதியினால் கவரப்பட்டதால் அறிவில் குன்றியவர்கள் அருவவாதிகள் பரமனை காண முடியாது. அதுதான் 3 நிலையில பாக்குறோம் சூரியனை. சூரியனோட அந்த ஒளி கதிர், அதுக்கப்புறம் ஒரு கோல அவரை சுற்றி ஒரு வட்டமாக இருக்கக்கூடிய அந்த அதுதான் சூரியன் நினைக்கிறோம். அப்புறம் அந்த உண்மையான அந்த கோலம். அது போல பகவானுடைய அந்த அந்த 3 நிலையில இருக்கிறத முதல் நிலையை போய் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், அதாவது
பரபிரம்மம் அப்படின்ற அந்த நிலைதான் வந்து பகவான் நினைச்சுக்கிறோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க உருவமே கிடையாது. சோ அருவவாதிகளோட கொள்கை அதாத்தான் இருக்கு. ஸ்ரீமத் பாகவதத்திலும் 10வது காண்டம் 14வது அத்தியாயம் 7வது பதத்தில் பிரம்மதேவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, பரமபுருஷ பகவானே, பரமாத்மாவே, ரகசியங்களின் எஜமானரே, உமது சக்திகளையும் லீலையும் கணக்கிட உலகில் யாரால் முடியும்? அது உண்மைதான் இல்லையா? பகவான் பரமாத்மாவாக எல்லாருடைய இதயத்திலும் இருக்காரு அப்படின்னாக்கா, அவருக்கு எல்லார பத்தின ரகசியங்கள் தெரியும். ஆனா நமக்கு தான் நம்மளை பத்தியே புரிஞ்சுக்க முடியல. இதுல அவரை எப்படி பத்தி நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? நீர் எப்போதும் உமது அந்தரங்க சக்தியை பெருக்கிக் கொண்டிருப்பதால் உம்மை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. கற்றறிந்த விஞ்ஞானிகளும் அறிஞர்களும் ஜட உலகத்தின் அணுக்களை வேண்டுமானால் கணக்க முடியும். ஆனால் தங்களது கண்களுக்கு முன் இருந்தாலும் உங்களுடைய சக்தியையும் குணங்களையும் அவர்களால் கணக்கிட இயலாது. பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணர் பிறப்பற்றவர் மட்டுமல்ல, அழிவற்றவரும் ஆவார். அவரிடத்திலிருந்து வந்த நாமும் வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானவர்கள். சோ அவரது நித்திய ரூபம் அறிவும் ஆனந்தமும் நிறைந்தது. அவரது சக்திகள் அனைத்தும் அழிவற்றது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம 25வது பதத்துல பார்க்கணும். 26வது பதம் வேற யாராவது ஜாயின் பண்ணிருக்காங்களா பிரபு? ஹரே ஆமா கிருஷ்ணா. மாதாஜி, இது ஜனகிராமன் பிரபு ஜாயின் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு ஹரே டவுட் இருக்கு மாதாஜி. சொல்லுங்க பிரபு. ஒரு நிமிஷம். ம் இது இது துரியோதனன் வந்து கிருஷ்ணருக்கோ ம். சிசுபாலனுக்கோ நீங்க சம்பந்தியோ இதை ஒரு முறை இல்ல இல்ல, சொன்னீங்க. சிசுபாலனுக்கு அல்ல, துரியோதனனும் கிருஷ்ணரும் வந்து சம்பந்தி. துரியோதனோட மகளை தான் வந்து கிருஷ்ணரோட மகனுக்கு மனம் பிடிச்சிருப்பாரு. அதனால அவங்க 2 பேரும் சம்பந்தி முறை. துரியோதனோட மகளை கிருஷ்ணனோட மகனுக்கு சம்பந்தம் பண்றாங்களா? ஆமா ஆமா, அந்த கிருஷ்ண புக் படிச்சீங்கன்னா தெரியும் அதுல நமக்கு. ஓகே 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 மாதாஜி. அப்புறம் அவங்க 2 எஸ் பேரும் கண்ணம்மான்னு ஒருத்தங்க ஜாயின் பண்ணிருக்காங்க மாதாஜி. ஓகே பிரபு. மாதாஜால வாசிக்க முடியாது. ஓகே, ஜானகிராமன் பிரபு இல்ல இன்னொரு டவுட் மாதாஜி. இப்ப சொல்லுங்க. இந்த ஸ்லோகம் படிச்சீங்களே, ஹிரண்மயனின்னு, அது வந்து குந்தி தேவியோட வந்தனையா இல்ல அது ஈசோபனிஷத்தா மாதாஜி இது? இல்ல, குந்தி தேவியோட ஹிரண்மயேன அதுதானே? ஆமா மாதாஜி, அது வந்து ஈஷோபனிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஈசோபனிஷத்து சொல்லப்பட்டிருக்குங்களா? ஓகே ஓகே ஆமா. ஓகே, ரைட் மாதாஜி. எஸ் பிரபு. ஓகே தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு. அதுல ஜானகிராமன் பிரபுட்ட கேளுங்க, இல்லைன்னா நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே பிரபு. குந்தி தேவியோட பிரார்த்தனையில அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி யோக மாயால மறைக்கப்பட்டிருக்காங்கன்னு. அத மீண்டும் அந்த ஈஷோபனிஷத்துல இந்த மந்திரத்துல சொல்லியிருக்காங்க. ஹிரண்மயேனே அப்படின்னு பகவான் வந்து எல்லா இடத்துலயும் பரவி இருந்தாலும் அவர் வந்து மறைக்கப்பட்டிருக்காரு அப்படின்னுட்டு. இது வந்து இப்ப நம்ம வந்து மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கோம். நமக்கு வந்து இது மகாமாயா மறைக்குதா இல்ல யோகமாயா மறைக்குதா மாதாஜி? யோகமாயா வந்து பகவானோடதுங்க பிரபு. சோ நம்மள வந்து இந்த மகாமாயா தான் மறைக்கின்றது. மகாமாயா தான் நமக்கும் கிருஷ்ணர் இது பகவானுக்கும் இடையில ஒரு திரை போட்டிருக்காங்க. நம்ம எப்ப பூர்ணத்துவம் அடைகிறோமோ அப்ப வந்து நம்மளால கிருஷ்ணரை பகவானை பத்தி புரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க பார்க்க முடியும். எஸ் பிரபு. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. ஜானகிராமன் பிரபு வாசிக்கிறீங்களா? 26வது பதம். ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே புக்கில் கிருஷ்ணா. வாசிக்கணும். ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்களா? தெரியுது. வேதாகம் சமதிதானி வர்த்தமானானி சர்ஜுனா பவிஷ்யானி பௌஷானி ச பூதானி மாம்சு வேதனா கஷ்டன. ஓகே, மொழிபெயர்ப்பு வாசி. மொழிபெயர்ப்பு. அர்ஜுனா, முழுவதும் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, நீ நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஏன் அவரு பகவான் இப்படி சொல்றாரு அப்படின்னாக்கா, நாம அந்த 3 குணத்துல இருக்கிறதுனால இதை தாண்டி நம்மளால யோசிக்க முடியல. ரொம்ப வருடங்களுக்கு முன்பாவே இந்த மாதிரியான டெக்னாலஜி இருக்குமான்னு தெரியல. இப்போ எல்லா இடத்துலயும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வருது. மேபி இன் ஃபியூச்சர் அது எப்படி மாறணும்னு நமக்கு தெரியாது. நமக்கு என்ன எக்ஸ்போஷர் இருக்கோ அதுல இருந்து மட்டும்தான் நம்மளால சிந்திக்க முடியும். நம்ம வந்து இதுக்கு அப்பாற்பட்டு இருக்க ஒண்ணு நம்மளால சிந்திக்க முடியாது. நம்ம ஏன்னா இதுக்குள்ளேயே நம்ம ஒண்ணுன்னு இருக்கோம். ஸோ பகவான் இந்த 3 குணத்துக்கும் அப்பாற்பட்டு இருக்கிறதுனால அவருடைய தன்மையை நம்மளால புரிஞ்சுக்க முடியலன்னு பாக்குறோம். பொருளுரை தெரியுதுன்னா வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க. பொருளுரை வந்து இங்கே உருவம்னு ஸ்டார்ட் பண்ணுது. இந்த உருவம் அருவத்தை பற்றிய கேள்வி நன்றாக எடுக்கப்பட்டுள்ளது. அருவவாதிகள் கூறுவது போல பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ரூபம் பௌதிகமானதாக மாயையாக இருந்தால் உயிர் வாழிகளைப் போல அவரும் தனது உடலை மாற்ற வேண்டியிருக்கும். மேலும் அதன் மூலம் தன் கடந்த கால
வாழ்வினை வாழ்வின் நினைவுகளை அனைத்தும் இழந்திருப்பார். ஜட உலகில் வசிக்கும் எவரும் தனது முற்பிறவியை நினைவு கொள்ளவோ, எதிர்கால வாழ்வினை முன்னுரைக்கவோ, தனது தற்கால வாழ்வினை விளைவுகளை அறிவோ இயலாது. எனவே அவன் கடந்த நிகழ் எதிர்காலத்தினை அறியாதவன். பௌதிக கலகத்திலிருந்து விடுபடாத வரை இறந்த நிகழ்ந்த எதிர்காலத்தை எவரும் அறிய இயலாது. சாதாரண ஜீவாத்மாவை போலன்றி கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, வருங்காலத்தில் நடக்கப் போகின்றவை ஆகிய அனைத்தையும் முழுமையாக அறிவேன் என்று தெளிவாக கூறுகிறார் பகவான் கிருஷ்ணர். 4ஆம் அத்தியாயத்தில் கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு சூரிய தேவனான விஸ்வானுக்கு உபதேசித்ததை அவர் நினைவு கூறுவதை நாம் கண்டோம். ஒவ்வொரு உயிர்வாழியின் இதயத்திலும் பரமாத்மாவாக பெற்றிருப்பதால் கிருஷ்ணர் ஒவ்வொரு உயிர்வாழியையும் அறிவார். ஆனால் அவ்வாறு ஒவ்வொரு உயிர்வாழியிலும் பரமாத்மாவாக வீற்றுள்ள போதிலும், தனிப்பட்ட முறையில் பரமபுருஷ பகவானாக உள்ள போதிலும், சிற்றடியுள்ளவர்கள் அருவ பிரம்மனை அறிய முடிந்தாலும் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி பரமபுருஷராக உணர முடியாது. ஒரு நிமிஷம் ப்ரோ, ஒரு நிமிஷம். முடிந்தாலும் கிருஷ்ணரை பரமபுருஷனாக உணர முடியாது. நிச்சயமாக திவ்யமான உடல் பரமபுருஷனாக அழியக்கூடியதல்ல. அவர் சூரியனை போன்றவர். மாயை மேகத்தை போன்றது. சூரியன், மேகம், பற்பல நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்கள் இருப்பதை ஜட உலகில் காண முடிகிறது. சில சமயங்களில் ஆகாயத்தில் உள்ள அனைத்தையும் மேகங்கள் தற்காலிகமாக மறைக்கலாம். ஆனால் அத்தகைய மறைவு நமது எல்லைக்கு உட்பட்ட பார்வையில் மட்டுமே. சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்கள் உண்மையில் மறைக்கப்படுவதில்லை. அதுபோல மாயையும் பரம புருஷரை மறைக்க முடியாது. தனது அந்தரங்க சக்தியினால் அவர் சிற்றடியோருக்கு தோன்றுவதில்லை. இந்த அத்தியாயத்தின் 3வது பதத்தில் கூறப்பட்டுள்ளபடி கோடிக்கணக்கான மனிதர்கள் ஒரு சிலரே தனது மனித பிறவியை பக்குவப்படுத்த முயற்சி செய்கின்றனர். அவ்வாறு பக்குவமடைந்த ஆயிரக்கணக்கான மனிதரில் ஒருவரே பகவான் கிருஷ்ணரை சரியாக புரிந்து கொள்ள முடியும். அருவ பிரம்மனையோ இதயவாசியான பரமாத்மாவையோ உணர்வில் ஒருவன் பக்குவமடைந்திருந்தாலும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடாமல் ஸ்ரீ கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக உணர்வது சாத்தியமற்றதாகும். ஹரே கிருஷ்ண மாதை வாழ்வு. ஹரே கிருஷ்ண பிரபு. பிரணாம் பிரபு. இங்க நமக்கு தெளிவா பகவான் சொல்லியிருக்கார். அவருடைய அந்த 3 நிலையில உயர்ந்த உத்தமமான ஒன்று பரம புருஷரோட நிலை. ஸோ நம்ம பகவான ஈவன் பிரம்மன் நிலையிலேயோ கூட ஒரு சிலர் அப்படியே நின்று விட முடியும், அல்லது பரமாத்மா நிலையிலேயோ கூட நின்று விட முடியும். ஆனா எப்ப அவரை முழுவதுமாக புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா அவரை பரம புருஷராக அவரே அனைத்தின் மூலம்ன்றது தெரியும் போது மட்டும்தான் அவரை மூல முழுமுதற் கடவுளாக உணர முடியும் அப்படின்றத பாக்குறோம். அது மட்டும் அல்ல, இங்க காலம் பகவத்கீதையில 5 விஷயங்களை நம்ம படிக்கிறோம்னு பார்த்தோம். ஒண்ணு ஜீவாத்மா, பரமாத்மா, நாம செய்யக்கூடிய செயல்கள், கர்மம், அது போல காலம். 4 விஷயங்களை நம்மளால மாற்ற முடியாது. ஆனா ஒரு விஷயத்த மாற்ற முடியும். சோ அதுல மாற்ற முடியாத ஒன்று காலம். பகவான் கிருஷ்ணரே காலமாக இருக்கின்றார். அதை நம்ம பார்த்த 4வது பதத்துல, நான் இந்த பகவத்கீதையே இதுக்கு முன்னாடி இருந்த சூரிய தேவனான விவஸ்வானுக்கு கொடுத்தேங்கிறார். அப்ப உடனே அர்ஜுனனுக்கு கேள்வி வந்தது இல்லையா, எப்படி நம்ம 2 பேரும் சமகாலத்தவர்களாக இருக்கும்போது இதை நீங்க எப்படி முன்னாடி கொடுத்தேன்னு சொல்றீங்க, அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின் போது அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, நானும் நீயும் ஒரு யுகத்திலயும் வந்துருக்கோம், ஆனா உனக்கு அதெல்லாம் ஞாபகம் இல்லை, எனக்கு அது ஞாபகம் இருக்கு அப்படிங்கிற. அது போல எதிர்காலத்துல இதெல்லாம் நடக்க போகுது. அப்போ அவருடைய விஸ்வரூபத்தை பார்க்கும்போது அர்ஜுனன் ஆச்சரியமா பாக்குறாரு. ஏன்னா அவருடைய வாய்க்குள்ள எல்லாருமே, இப்ப இந்த போர்க்களத்துல பாக்குற எல்லாருமே அவரோட வாய்க்குள்ள எப்படி ஒரு நதி வேக வேகமா அந்த கடலை நோக்கி ஓடுதோ, அது போல எல்லாரும் அவருடைய வாய்க்குள்ள போறத அவங்க பாக்குறாங்க. அப்போ எதிர்காலம், இதுதான் எதிர்காலம். சோ அதனாலதான் பகவான் சொல்றாரு, நானே காலம் அப்படின்னு சொல்றாரு. சோ அதனாலதான் நம்மளுடைய காலத்தை கிருஷ்ண பக்தியில நம்ம சிறப்பாக ஈடுபடுத்தணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ பகவான எப்ப நம்ம புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னாக்கா, இந்த அருவவாதிகள் மாதிரி பரபிரம்ம நிலையிலையோ, அதாவது ஒரு ஒளி பிழம்பு அதுதான் பகவான் அப்படின்ற நிலையிலேயோ, அல்லது இதயத்திலேயே வசிக்கக்கூடிய இதயவாசியான பரமாத்ம நிலையிலோ, நானும் கடவுள் நீனும் கடவுள் அந்த மாதிரி நிலையிலோ
முழுமையா புரிந்து கொள்ள முடியாது. எப்ப புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னாக்கா, அச்சிந்த பேத அபேத தத்துவம். அவர் விபு ஆத்மா, அக்கண்டமானவர். நம்ம அணு ஆத்மா. பகவான் கிட்ட இருக்கிற அதே குவாலிட்டிஸ் நம்ம கிட்டயும் இருக்கு. ஆனா அந்த குவான்டிட்டி குவான்டிட்டி வைஸ்ல அது ரொம்ப அவர்கிட்ட அதிகமாக இருக்கு. பகவான் போல நம்ம ஒரே மாதிரி இருந்தாலும் நிறைய வேற்றுமைகள் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கும் போது அவர் பிறப்பற்றவர், அழிவற்றவர், நித்தியமானவர். ஒரு ஒரு யுகத்திலையும் அவருக்கு தோன்றா மாதிரி அவர் இறங்கி வருகின்றார், அவதாரம் பண்றார் புரியும் போது அவரை மூல முழுமுதற் கடவுளாக பார்க்கின்றோம். 27வது பதம் யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 27. இச்சா துவேஷ சமுத்தேன துவந்தவ மோகன பாரத சர்வபூதானி சம்மோகம் சர்க்கே யாந்தி பரந்தவ. பொருளுரை. இது மொழிபெயர்ப்பு. பரத குலத்தோன்றலே, எதிர்களை வெல்வோனே, விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகளில் மயங்கியுள்ள எல்லா உயிர்வாளிகளும் மிகுந்த குழப்பத்துடன் பிறந்துள்ளனர். பொருளுரை. தூய ஞானமான முழுமுதற் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து செயல்படுவதே உயிர்வாளியின் உண்மையான சுரூப நிலையாகும். இந்த தூய ஞானத்திடமிருந்து பிரிவது எனும் மயக்கத்தை ஒருவன் அடையும் போது அவன் மாயையின் சக்தியினால் கட்டுப்படுத்தப்பட்டு பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள முடியாதவனாக ஆகிவிடுகின்றான். மாயையின் சக்தி நீங்க சொல்லணும் கருத்து. இப்ப நீங்க அது வாசிக்கும் போதே புரிஞ்சுக்கங்க என்ன சொல்றீங்க. இல்ல நடுவுல ஒரு 2-3 சென்டென்ஸ் முடிச்சுட்டு நீங்க ஏதாவது சொல்லணும்னா கூட உங்க கருத்து சொல்லலாம். ஓகே ஓகே மாதாஜி. அப்ப நான் இது இப்ப இது டிரான்ஸ்லேஷன் என்ன உங்களுக்கு புரியுதோ அதை நீங்க அப்பப்போ சொன்னாலும் சரி, அல்லது முடிச்சுட்டு சொன்னாலும் அப்பப்ப நான் சொல்லிடுறேன் மாதாஜி. ஏன்னா நம்ம 7வது பதம் வந்துட்டோம் அதனால. ஓகே. பரதகுல தோன்றலே, எதிர்களை வெல்வோனே, விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகள் மயங்கியுள்ள எல்லா உயிர்வாழ்களும் மிகுந்த குழப்பத்துடன் பிறந்துள்ளனர். அதுனா என்ன சொல்றாங்கன்னா, அதாவது விருப்பு வெறுப்புங்கிற மாயில கட்டுப்பட்டு வாழ்கின்ற நம்ம எல்லா உயிர்வாளிகளும் குழப்பத்திலே பிறந்திருக்காங்க பகவான் சொல்றாரு. இல்ல தூய ஞானமான முழுமுதற் கடவுளை கீழ்ப்படிந்து செயல்படுவதுதான் உயிர்வாழிகள் கடமை. ஆனால் அவங்க தூய ஞானத்திலிருந்து விலகி வந்திருக்கனால அவங்க இந்த மாய சக்தினால கட்டுப்படுத்தப்படுறாங்க. அதனால அவங்க கடவுளை புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. மாயையின் சக்தி வெறுப்பு வெறுப்பு எனும் இருமையில் தோன்றுகின்றது. இந்த வெறுப்பு வெறுப்பின் காரணத்தினால் முழுமுதற் கடவுளுடன் ஐக்கியமாக விரும்பும் முட்டாள் மனிதன் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணனின் மீது பொறாமை கொள்கிறான். அது நீங்க சொன்னது இப்ப புரியுது. பரமபுருஷர் பகவான் மேல பொறாமை இருந்ததுனாலதான் அவன் அந்த லோகத்தை விட்டு கீழ் லோகத்துக்கு வர்றான். கீழ் லோகத்தை வர்றதுனால அந்த வெறுப்பு வெறுப்புங்கிற மாய சக்தியில அவன் கட்டுப்பட்டு இருக்கனால பரமபுருஷர் பகவான புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. அது விருப்பு களங்கமடையாது மயங்காத தூய விருப்பு வெறுப்புகளால் களங்கமடையாத மயங்காத தூய பக்தர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது அந்தரங்க சக்தியின் மூலம் தோன்றுகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இருமையாலும் அறியாமையாலும் மயங்கியவர்கள் பரமபுருஷ பகவான் ஜடசக்தியினால் படைக்கப்பட்டவர் என்று எண்ணுகின்றனர். நம்ம தூய பக்தர்கள் கிருஷ்ணரை கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும், அவங்க விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று சொல்றாங்க. ஆனா இருமையாலும் அருமையாலும் மயங்கியவர்கள் கண்டிப்பா பரமபுருஷர் பரமான புரிஞ்சுக்க முடியாது, அவர் சக்தியை அறிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இது அவர்களது துரதிர்ஷ்டம். இவ்வாறு மயங்கியவர்கள் இதற்கு அடையாளமாக மான அவமானம், இன்ப துன்பம், ஆண் பெண், நல்லது கெட்டது, சுகம் துக்கம் முதலிய மயக்கங்களில் ஆழ்ந்து இவள் எனது மனைவி, இது எனது வீடு, நானே இந்த வீட்டின் தலைவன், இந்த நாயகியின் கணவன் நானே என்று எண்ணுகின்றனர். இதுவே மயக்கத்தின் இருமைகளாகும். இருமைகளால் இவ்வாறு மயங்கியவர்கள் முழு முட்டாள்கள் என்பதால் பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள முடியாது. ஹரே கிருஷ்ணா. அதாவது இந்த உலகத்தை பிறந்தவங்க எல்லாருமே இது என்னோட வீடு, என்னோட மனைவி, என்னோட குழந்தை, என்னோட காரு, இந்த மாதிரி அந்த என்னதுன்னு சொல்றதுனால அந்த மயக்கத்திலேயே கம்ப்ளீட்டா இன்வால்வ் ஆயிடுறாங்க. அதனால முழுமுதற் கடவுளான பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள முடியாதுன்னு சொல்றாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ அந்த மாதிரி ஒரு பாவம் இருக்குதுலயே அது அறியாமைனால அவங்களுக்கு அப்படி இருக்கு. அது மட்டுமல்ல, இங்க 2 விஷயம் பார்த்தோம். ஒண்ணு அறியாமை, இன்னொன்னு என்ன பார்த்தோம்? இருமைகள், உயர்வு தாழ்வு, இன்பம் துன்பம், அதுல மாட்டிட்டு நம்ம கஷ்டப்படுறோம். இப்போ ஏதோ ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு ஏதோ ஒரு நோய் டயக்னோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து நம்ம அதுல இருந்து எப்படி வெளியில வரணும், அடுத்து என்னன்னு பார்க்கணும்.
அதை விட்டு நம்ம அதுலயே நம்ம துக்கப்பட்டுட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா நம்ம இந்த மாதிரி இருமைகள்ல மாட்டிட்டு முடிக்கிறோம். கஷ்டம், இன்பம், துன்பம் அப்படின்றதுல மாட்டிட்டே இருக்கும். அப்ப அடுத்து வரப்போற அந்த வாழ்க்கையோ இல்ல அடுத்து நம்ம என்ன மேற்கொண்டு செய்யணுன்றதை விடுத்து நம்ம இதுலயே ஊழ்ந்துட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து மற்ற கஷ்டங்கள், அதனாலயே நமக்கு வந்து நிறைய மனசோர்வும், மன ரீதியான கஷ்டங்கள், மத்த யாருக்கிட்டயும் நம்ம பேச மாட்டோம். ஸோ அதனுடைய ரீதியான ப்ராப்ளங்கள். ஸோ அதனால இந்த இருமைகள்ல வந்து நம்ம விடுபடணும் அப்படின்னாக்கா தூய பக்தி தொண்டு செய்யறதுனால மட்டுமே இதுல விடுபட முடியும். இல்லைன்னா அதுலயே உழன்று கொண்டிருப்போம்ன்றதை பார்க்கிறோம். 28வது பதம். ஏஷாம் त्वन्तकतं पापं जनानां पुण्यकर्मणां ते त्वन्तवमां हर्निमुक्ता பஜந்தே மாம் திருடபிரதாக. முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். யாரெல்லாம் பகவானுக்கு வந்து மன உறுதியோட பக்தி தொண்டு பண்ண முடியும், போன ஜென்மத்திலையும் இந்த ஜென்மத்திலையும் வந்து புண்ணிய செயல்கள்ல ஈடுபட்டிருந்தால் ஒழிய, அவங்களுடைய பாவங்கள் முழுமையாக ஒழுக்கப்பட்டால் ஒழிய நம்ம வந்து பக்தி தொண்டுல ஈடுபட முடியாது. ஸோ அது அந்த மாதிரியான செயல்கள், பாவங்கள்லாம் ஒழிக்கப்பட்டாதான் நம்ம வந்து இந்த இருமையில இருந்து பூரணமாக விடுபட்டிருப்போம் அப்படின்றத பார்க்கிறோம். திவ்யமான நிலைக்கு ஏற்றம் பெற தகுதி வாய்ந்தவர்களை இப்பதம் சுட்டி காட்டுகின்றது. பாவிகள், நாத்திகர்கள், முட்டாள்கள். பாவிகள்ன்றது யாருக்கு? தவறான செயல்களை செய்யறோம். மனுஷனா இருந்து நம்ம என்ன செய்யணுமோ அதை விடுத்து அந்த விக்கர்மவாதிகள், நாத்திகர்கள், கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க. முட்டாள்கள், கடவுளுக்கு வந்து உருவமே இல்லைன்னு சொல்றாங்க. மற்றும் வஞ்சகர்கள், நான் தான் கடவுள்னு சொல்றாங்க. இந்த மாதிரி விருப்பு வெறுப்பின் இருமையை கடப்பது மிகவும் கடினமாகும். இதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். யாரெல்லாம் சரணடைய மாட்டார்கள்? இந்த 4 பேரும் பகவானிடத்தில் சரணடைய மாட்டார்கள். அறநெறிகளை பயிற்சி செய்து வாழ்வை கழித்தவர்கள், புண்ணியம் செய்தவர்கள். யாரெல்லாம் பகவானை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னாக்கா, ஒழுக்க நெறிகளை, சாஸ்திர விதிகளை பயன்படுத்தினவங்க, அறநெறிகளை பயிற்சி செய்து வாழ்வை கழித்தவர், புண்ணியம் செய்தவர்கள், பாவ விளைவுகளை வென்றவர்கள் மட்டுமே பக்தி தொண்டினை ஏற்று படிப்படியாக பரமபுருஷ பகவானை பற்றி தூய ஞானத்தினை அடைய முடியும். ஆன்மீக தளத்தில் நிலை பெறுவதற்கான வழிமுறை இதுவே. இத்தகைய ஏற்றம் தூய பக்தர்களின் தொடர்பினால் கிருஷ்ண உணர்வின் மூலம் சாத்தியமாகும். ஸோ தூய பக்தர்களோட சங்கம் மிக மிக முக்கியமான ஒன்று. அவர்கள் கூட இருக்கும்போது இந்த இது வந்து சாத்தியப்படும். ஏனெனில் சிறந்த பக்தர்களின் சங்கத்தினால் மயக்கத்திலிருந்து நம்மால் விடுபட முடியும். ஸ்ரீமத் பாகவதம் 5.5.2 என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, உண்மையிலேயே ஒருவன் முக்தியை விரும்பினால் அவன் பக்தர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். ரொம்ப நமக்கு வந்து சில சமயம் நம்மளுடைய ஆன்மீக பயிற்சி சரியா போகலன்னு தோணுச்சுன்னா, பக்தர்களை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு பிரசாதம் வழங்கி அவங்களுக்கு ஏதாவது நம்ம சேவைகள் செய்யும்போது, அவங்களுக்கு வந்து லெக்சர் கொடுக்கணும், மற்றவங்களுக்கு போய் அந்த ஹவுஸ் ப்ரோக்ராம் பண்றதும் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ அந்த பக்தர்களை நம்ம உண்மையான பக்தர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு தொண்டு செய்யும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருமைகள்ல இருந்து விட முடியும். மகத் சேவாம் ஸ்வராரம் ஆகூர் விமுக்தேத. ஆனால் பௌதீகவாதிகளின் தொடர்பில் இருப்பவன் இருள் சூழ்ந்த இடத்தை நோக்கி செல்லும் பாதையில் உள்ளான். அது உண்மைதான் இல்லையா? நம்ம அப்ப பௌதீகவாதிகளோட இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? மேபி இன்னொரு ப்ராஜெக்டை பத்தி திங்க் பண்ணலாம். இல்ல நம்ம ஒழுங்கா இருந்தாலும் கூட இருக்கவங்க அடுத்தவங்களை எப்படி கீழே வீழ்த்திட்டு அடிச்சுட்டு நம்ம மேல போக முடியுன்றதை டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நம்மளை மீண்டும் மீண்டும் இந்த கர்ம பலன்கள்ல தான் நம்மளை பந்தப்படுத்தும். அப்ப திருப்பி பிறப்பு இறப்புல மாட்டிட்டு இருப்போம். அப்ப அது இருள் தானே நமக்கு. ஸோ அந்த இருள் சூழ்ந்த இடத்தை நோக்கி செல்லும் பாதையில் உள்ளார்கள் யாரு? இந்த பௌதீகவாதிகளோட தொடர்பில் இருக்கோம். தமோத்வாரம் தோஷிதாம் சங்கி சங்கம். இவ்வுலகில் உள்ள கட்டுண்ட ஆத்மாக்களை மயக்கத்திலிருந்து விடுவிப்பதற்காகவே பகவானின் அனைத்து பக்தர்களும் இப்பூ உலகில் பயணம் செய்கின்றனர். அதுதான் எப்படி பயணம் செய்கின்றார்கள்? நம்மளுடைய ஆச்சாரியர்கள் ரூபத்தில் அவங்க பயணம் செய்யறாங்க. பரம புருஷருக்கு கீழ்ப்படிந்து செயல்படுவதே தங்களது ஸ்வரூப நிலை. அந்த ஆத்மாவோட நிலை என்ன? நம்மளுடைய நிலை என்ன? தாசானு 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 தாசன், பகவானுடைய தாசன். அப்படி மறந்திருந்ததுனாலதான் நம்ம இங்க கஷ்டப்பட்டிருக்கோம். நம்மளுடைய நிலையை மறந்திருப்பது கடவுளின் சட்டத்தை கடுமையாக மீறுவதாகும் என்பதை அருவவாதிகள் அறிவதில்லை. தனது ஸ்வரூப நிலையில் மீண்டும் நிலை பெறாதவரை முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்வதோ மன உறுதியுடன் அவரது திவ்யமான அன்பு தொண்டில் முழுமையாக ஈடுபடுவதோ சாத்தியம் இல்லாததாகும். பகவானை முழுமையா புரிஞ்சுக்கிட்டாதான் நான் அவருடைய தாசன்றது தெரியும்.
அப்ப அவரை நான் எப்படி அடையணும்ன்றது தெரியும். இப்போ மன உறுதியோடு அவருக்கு திவ்யமான அன்பு தொண்டுல நாம முழுமையாக ஈடுபடுத்துவோம். 29வது பரம் யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண ஜானகிராமன் மாதாஜி. இல்ல ரவிக்குமார் இருக்காங்க மாதாஜி. யாருங்க? ஜரா மரண மோட்சாய மாமேஸ்திரிய யதந்தியே தேவ் ரஹமத்தத் விது கிருஷ்ணமத் யாத்மம் சர்ம சாகிலம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ரவிக்குமார் பிரபு அடுத்த பதம் வாசிக்க தயாரா இருங்க பிரபு. அடுத்த பதம் ரவிக்குமார் பிரபு. முதுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அருவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர். திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே. ஹரே கிருஷ்ணா. சோ நமக்கு வந்து அந்த 2 விதமான துன்பங்கள், 3 விதமான துன்பங்கள் அப்படி பாக்குறோம் நம்ம இல்லையா? அதி ஆத்மிக, அதி பௌதிக, அதி தெய்வீக, இதெல்லாம் பிரைமரி மிசரிஸ். முதல் தரமான துன்பங்கள். 2ஆம் தரமான துன்பங்கள் என்ன? பிறப்புன்றதே ஒரு பெரிய துன்பம் தான். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். சோ இதுல இருந்து விடுபடணும். அதுதானே ஒரு அறிவுடையவனுடைய செயல். இல்லைன்னா மீண்டும் மீண்டும் இதுல நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். இதுல இருந்து நம்ம விடுபடணும்னா என்ன பண்ணும்? பக்தி தொண்டு கிட்ட அடைக்கலம் பெறணும். நம்மளுடைய ஸ்வரூபம் என்ன? யாராச்சும் ஒருத்தருக்கு அன்பும் சேவையும் பண்றது மட்டும்தான் நம்ம ஸ்வரூபம். உண்மைதானே இது? ஒண்ணு வீட்டுல இருக்கவங்க மேல பண்ணுவோம் அன்போ, இல்ல அவங்களுக்கு தேவையான வேலை பண்ணி கொடுப்போம், சேவைகளை பண்ணுவோம். அத ஆத்மாவுக்கும் நமக்கு கடமை இருக்குன்றதுனால பகவானுக்கும் அதை செய்யும். அவருடைய அந்த திவ்யமான செயல்களை பற்றி அறியறதுனால அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த பக்தர்களாக கருதப்படுறாங்க. பிரம்மன் நிலையில அவங்க எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள், தூய பக்தர்கள். பொருளுரை வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவை இந்த ஜட உடலைத்தான் பாதிக்கின்றன, ஆன்மீக உடலை அல்ல. ஆன்மீக உடலுக்கு பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவை கிடையாது. எனவே ஆன்மீக உடலை பெற்று பரமபுருஷ பகவானின் தோழர்களில் ஒருவனாக ஆகி நித்தியமான பக்தி தொண்டில் ஈடுபட்டு உண்மையில் முக்தி பெற்றவனாவான். அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மன். தன்னை பிரம்மனாக, ஆன்மீக ஆத்மாவாக ஒரு உணர வேண்டும் என்று கூறப்படுகிறது. ஆழியின் இந்த பிரம்ம ஞானம் இப்பதத்தின்படி பக்தி தொண்டிலும் உள்ளது. தூய பக்தர்களின் பிரம்மனின் தளத்தில் திவ்யமாக நிலை பெற்றுள்ளனர். மேலும் திவ்யமான செயல்கள் அனைத்தும் அவர்கள் அறிவர். பகவானின் திவ்யமான தொண்டில் தங்களை ஈடுபடுத்தி 4 வித தூய்மையற்ற பக்தர்கள் தாங்கள் விரும்பிய குறிக்கோளை அடைகின்றனர். மேலும் முழுமுதற் கடவுளின் கருணையினால் பூர்ண கிருஷ்ண உணர்வை அடையும் போது அவர்கள் புருஷனுடனான ஆன்மீக உறவினை உண்மையில் அனுபவிக்கின்றனர். ஆனால் தேவர்களை வழிபடுவோர் முழுமுதற் கடவுளின் உன்னத லோகத்தை ஒருபோதும் அடைவதில்லை. பிரம்மனை உணர்ந்த சிற்றறிவு படைத்தோரும் கோலோக விருந்தாவனம் எனப்படும் கிருஷ்ணரது உன்னதமான லோகத்தை அடைய முடியாது. செயல்களை கிருஷ்ண உணர்வுடன் செயலாற்றுவோர் மட்டுமே மாம் ஆசிரித்யா பிரம்மன் என்று அழைக்கப்பட தகுதியுடையவர்கள். ஏனெனில் அவர்கள் கிருஷ்ண லோகத்தை அடைவதற்கான உண்மையான முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். அத்தகையோருக்கு கிருஷ்ணரை பற்றிய சந்தேகங்கள் ஏதும் கிடையாது என்பதால் அவர்களே உண்மையான பிரம்மன். சொல்லுங்க மாதா. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் யாரு 4 பேர் பகவான் இடத்துல சரணடைவாங்க, யார் சரணடைய மாட்டாங்க. சோ அந்த சரணடைகிறவங்க வந்து தூய்மையான பக்தர்களா? கிடையாது. ஏன்னா எனக்கு ஒரு பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து நான் வந்து பகவானுக்கு தொண்டு பண்றேன்றதுனால நான் தூய்மையற்றவன். யாரு தூய்மையான பக்தர்கள்? எவன் ஒருவர் தூய்மையாக பகவானிடத்துல எதையும் எதிர்பார்க்காம அனன்ய கலப்படமற்ற தூய்மையான பக்தி பண்றாங்க, அவங்கதான் தூய்மையான பக்தர்கள். ஆனா 4 பேர் பகவான் இடத்துல சரணடைறாங்க. யாரு? கஷ்டத்துல இருக்கவங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கவங்க. யாருமே இல்ல, நீதான் எனக்கு கதி அப்படின்னு. எனக்கு இன்னைக்கு இந்த இது நடந்துச்சு, நாளைக்கு இன்னும் நிறைய நடக்கணும், அப்ப நான் இவ்வளவு வந்து பகவானுக்கு பர்சன்டேஜ் வைஸ் நான் வந்து பெனிஃபிட் கொடுப்பேன். செல்வத்தை கேட்கிறவங்க, ஆஹ் ஆஹ் ஞானத்தை தேடுறவங்க, யாரு கடவுள் அப்படின்னு தேடுறவங்க. இல்ல இவருதான் கடவுள்னு தெரிஞ்சிருச்சு, அவருடைய பூரணத்துவத்தை இன்னும் முழுமையாக அவரை பத்தி அறிஞ்சுக்கணுன்றதுக்காக அந்த மாதிரி ரிசர்ச் பண்ணக்கூடிய ஞானிகள். ஸோ இந்த 4 பேர் பகவான் இடத்துல சரணடைறாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு தேவை இருக்கின்றது, அதனால அவங்க தூய்மையற்ற பக்தர்கள் அப்படின்னு பார்க்க நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் அவங்க அட்லீஸ்ட் பகவானை சரணடைறாங்க இல்லையா? மேல பார்த்த அந்த 4 பேர் மாதிரி இல்லாம அவங்க பகவானை சரணடைறதுனால அவங்க மேல பகவானுக்கு ஒரு கருணை கிடைக்கப்பட்டு
பூரணமான ஒரு கிருஷ்ண உணர்வை அவங்களால கண்டிப்பாக அடைய முடியும், அவர்கள் அடைவார்கள். சோ அப்படி அவங்க வந்து பரமபுருஷனான ஆன்மீக உறவினை உண்மையில் அனுபவிக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா தேவர்களை வழிபடுறவங்க தேவர்களுடைய லோகத்துக்கு போவாங்க, பகவானை வழிபடுறவங்க பகவானுடைய லோகத்துக்கு போறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். சோ கடைசி பதம், கடைசி பேராகிராஃப் வாசிங்க பிரபு. பகவானின் விக்கிரகத்தை வழிபடுவதில் ஈடுபட்டு வருவரும் பௌதிக பந்தத்தின் முக்தி பெறுவதற்காக பகவானின் மீது தியானம் செய்பவர்களும் கூட பகவானின் கருணையால் பிரம்மன், அதிபூத போன்றவற்றின் பொருளை அறிய முடியும். பகவான் இதனை அடுத்த அத்தியாயத்தில் விளக்குகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ பகவானின் விக்கிரகத்தை அர்ச்ச விக்கிரகத்தை வழிபடுறதுல ஈடுபடுறவங்க பௌதீக பந்தத்துல இருந்து முக்தி பெறுவதற்கு பகவானின் மீது தியானம் செய்பவர்களும் கூட பகவானோட கருணையினால, அவருடைய கருணையெல்லாம் எதுவுமே நடக்காது. பிரம்மன், அதிபூத, அதை பத்தி எல்லாம் நம்ம அடுத்ததுல பார்க்க போறோம். திருப்பி அவர் கேள்விகள் கேட்பார். கஷேத்திர விவாக யோகம்னா என்னன்றதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். கடைசி பதம் யாராவது வாசிக்கிறீங்களா? ரவிக்குமார் பிரபு வாசிக்கிறீங்களா? மாதாஜி. வாசிங்க பிரபு. தாதி தைவம் மாம் சாதி யஜ்ஞம் சயே விது பிரயாண காலே அபிசமாம் தே விதுர் யுக்த சேதச. ஹரே கிருஷ்ண பிரபு. மொழிபெயர்ப்பு படிங்க பிரபு. படிக்கணும். கிருஷ்ண உணர்வில் செயல்படுவோர் பரமபுருஷ மொழிபெயர்ப்பு படிச்சுட்டு அப்புறம் பொருளுரை படிங்க. மொழிபெயர்ப்பு. பௌதீக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களையும் ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷ பகவானாக என்னை அறிய முடியும். ஓகே, இதுல இருந்து என்ன புரியுதுன்னு சொல்லுங்க பிரபு. என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க இந்த 4 லைன்ல இருந்து? ட்ரை பண்ணுங்க. என்ன புரிஞ்சுதுன்னு ட்ரை பண்ணுங்க. உணர்வுடன் நம்ம எப்பவுமே இருக்கும்போது மரண நேரத்திலயும் பகவானை நம்ம அறிய முடியும் அப்படிங்கிறது தானே மாதாஜி. ஓகே, சோ பகவான் அந்த பௌதிக தோற்றத்துக்கு யாரு காரணம்? அவர்தான் காரணம். எல்லா அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க் எல்லாம் யார் பண்றாங்க? தேவர்கள். யாரோட மேற்பார்வையில பண்றாங்க? பகவானுடைய மேற்பார்வையில. எந்த விதமான, ஏன்னா யாகம், தானம், தவம் அது வந்து எல்லா வர்ணத்துல இருக்கவங்களுக்கும் எல்லா ஆசிரமத்துல இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு கடமை. அது இல்லாம எல்லா யுகங்கள்லயும் இருக்கு. அதனால எல்லா வித யாகங்களை யாருக்கு நம்ம ஆகுதி கொடுக்கிறோம், சமர்ப்பணம் பண்றோம்? பகவானுக்காக கொடுக்கிறோம். அது அனைத்தும் வந்து பரமபுருஷ பகவானுக்கு அப்படின்றத ஒரு புரிதலோட, அவரை பற்றின ஒரு உணர்வோட இருக்கிறவங்க மரணிக்கும் தருவாயிலும் கூட பகவான புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கரெக்டா சொன்னீங்க பிரபு. வாசிங்க பொருளுரை முதல் பேராகிராஃப். கிருஷ்ண உணர்வில் செயல்படுவோர் பரமபுருஷ பகவானை முழுமையாக புரிந்து கொள்ளுதல் எனும் பாதையில் இருந்து ஒருபோதும் விளங்குவதில்லை. கிருஷ்ண உணர்வில் திவ்யமான தொடர்பில் பரமபுருஷா எவ்வாறு பிரபஞ்ச தோற்றத்தையும் தேவர்களையும் ஆட்சி செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். படிப்படியாக இத்தகைய திவ்யமான உறவின் விளைவாக ஒருவன் பரமபுருஷ பகவானின் மீது பூரண நம்பிக்கையை பெறுகிறான். அத்தகு கிருஷ்ண பக்தனால் இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை மறக்க முடியாது. இவ்வாறாக அவன் இயல்பாகவே பரமபுருஷரின் வாசஸ்தலமான கோலோக விருந்தாவனத்திற்கு உயர்வு பெறுகிறான். இந்த 7ஆம் அத்தியாயம் எவ்வாறு பூரண கிருஷ்ண உணர்வினை அடைய முடியும் என்பதனை முக்கியமாக விளக்குகின்றது. கிருஷ்ண உணர்வின் ஆரம்பம் கிருஷ்ண பக்தர்களுடன் தொடர்பு கொள்வதாகும். அத்தகு உறவு ஆன்மீகமானது என்பதால் உடனே அது ஒருவனை புருஷரோடு நேரடி தொடர்பில் இணைத்து விடுகின்றது. பின்னர் கிருஷ்ணரின் கருணையால் அவரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். அதே சமயத்தில் உயிர்வாளியன் ஸ்வரூப நிலையையும் எவ்வாறு அவன் கிருஷ்ணரை சமயத்தில் உயிர்வாளியன் ஸ்வரூப நிலையை திருப்பி அதை படிச்ச மறந்து ஜட செயல்களில் பந்தப்பட்டுள்ளான் என்பதையும் முறையாக புரிந்து கொள்ள முடியும். நல்லுறவின் மூலம் கிருஷ்ண உணர்வினை படிப்படியாக வளர்த்து கிருஷ்ணரை மறந்தாலேயே ஜட இயற்கையின் நியதிகளில்தான் சிறைப்பட வேண்டியதாயிற்று என்பதை ஜீவாத்மா அறிய முடியும். மேலும் கிருஷ்ண உணர்வினை மீண்டும் பெறுவதற்கான ஒரு அரிய வாய்ப்பே இந்த மனித பிறவி என்பதையும்
இதனை பரமபுருஷரின் காரணமற்ற கருணையை பெறுவதற்கு உபயோகிக்க வேண்டும் என்பதையும் அவன் புரிந்து கொள்ள முடியும். துயரத்தில் உள்ள மனிதன், வேள்வியுடைய மனிதன், பௌதிக பொருட்களுக்கான மேடம் இது மாதாஜி கேள்வியுடைய மனிதன் கேள்வியுடைய மனிதன், பௌதீக பொருள்களுக்கான தேவையுடைய மனிதன், பிரம்ம ஞானம், பரமாத்மா ஞானம், பிறப்பு இறப்பு முதுமை நோயிலிருந்து விடுதலை மற்றும் முழு முதற் கடவுளை வழிபடுதல் போன்ற பல்வேறு விஷயங்கள் இந்த அத்தியாயத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் எவன் ஒருவன் கிருஷ்ண உணர்வில் உண்மையான ஏற்றம் பெற்றுள்ளானோ அவன் பல்வேறு வழிமுறைகளை கண்டுகொள்வதில்லை. அவன் கிருஷ்ண உணர்வின் செயல்களில் தன்னை நேரடியாக எளிமையாக ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் பகவான் கிருஷ்ணருடைய நித்திய தொண்டன் எனும் தனது ஸ்வரூப நிலையை அடைகின்றான். அத்தகைய நிலையில் தூய பக்தி தொண்டில் முழு முதற் கடவுளை பற்றி கேட்பதிலும் அவரை புகழ்வதிலும் அவன் ஆனந்தம் அடைகின்றான். இவ்வாறு செய்வதன் மூலம் தனது நோக்கங்கள் அனைத்தும் நிறைவேறிவிடும் என்பதில் அவன் திடமான நம்பிக்கை கொண்டுள்ளான். இந்த உறுதியான நம்பிக்கை திருடவர்த எனப்படுகிறது. பக்தி யோகம் அல்லது திவ்யமான அன்பு தொண்டின் தொடக்கம் இதுவே எல்லா சாஸ்திரங்களின் தீர்ப்பாகும். இந்த உறுதியான முடிவின் சாரமே இந்த 7ஆம் அத்தியாயம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் பூரணத்தின் ஞானம் என்னும் 7ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு, பிரணாம் பிரபு. ஸோ இந்த பதத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, நம்ம அந்த 4 விதமான மக்கள் பகவான சரணடைறத பத்தி பார்த்தோம் இல்லையா? ஸோ பகவானுடைய கருணை இருக்குந்தா கண்டிப்பா அவங்க வந்து பகவானை பத்தின முழுமையான அந்த ஞானத்தை உணர்ந்து அவரே வந்து முழுமுதற் கடவுள் அப்படின்றத புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத பார்த்தோம். ஸோ இதோட நம்மளுடைய 7வது பதம் முடிவடைகின்றது. 7வது அத்தியாயம் முடிவடைகின்றது. ஸோ 7வது அத்தியாயம் பூரணத்தின் ஞானம் என்பது 7வது அத்தியாயம். டைம் என்ன ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். ஐ திங்க் இதோட நம்ம முடிச்சிருவோம். நாளைக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷா 8வது அத்தியாயம் ஸ்டார்ட் பண்ணலாம். இது வரைக்கும் ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. அந்த 4 பேர் சொல்றேன் இல்லையா? அறிவுடையோர், அறிவு தேர்வோர், தேவையுடையோர், அது கொஞ்சம் சுருக்கமா விளக்கும். அதுதான் பிரபு, துயரத்தில் இருப்பவங்க, கஷ்டத்துல இருக்கக்கூடியவங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா செல்வத்தை வேண்டுவோர், பகவானுடைய அந்த செல்வத்தை வேண்டுவோர். இங்க நம்ம அவங்களதான் பாக்குறோம் பாரு. கஷ்டத்துல இருக்கவங்க, செல்வத்தை வேண்டுபவர்கள், ஞானத்தை தேடுறவங்க, அதுக்கப்புறம் கேள்வி ஞானமுடையவர்கள். கஷ்டத்துல நம்ம வந்து சந்தோஷத்துல கூட மறந்துடுவோம், ஆனா கஷ்டத்துல கடவுளை எனக்கு ஏன் இப்படி பண்ணேன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதனால கஷ்டத்துல இருக்கிறவங்க, இந்த தடவை எனக்கு இவ்வளோ ப்ராஃபிட் ஆச்சு, அதனால எனக்கு இன்னும் அடுத்து வரணும்னா இந்த சாமியை போய் கும்பிட்டு அது நடக்கும். கிருஷ்ணர் கிட்ட போய் கேட்டு அது கிடைக்கலாம். திருப்பதியில போய் நம்ம ஏன் அவரை வந்து ரொம்ப பெரிய எல்லாரும் அங்க போய் ஏன் வந்து செல்வத்தை இது பண்றாங்க? ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? சோ செல்வத்தை வேண்டுபவர்கள், கேள்வியுடையவர்கள், யாரு கடவுள் அப்படின்னு தேடுறாங்களே அவங்க, பூரணத்தின் ஞானத்தை தேடுவோம். ஞானிகளுக்கு தெரியும் ஆல்ரெடி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், அவரை பத்தி இன்னும் நம்ம வந்து முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து அந்த ஞானத்தோடு அவர் மேல பக்தி செலுத்துறாங்க அப்படின்னு பாக்குறோம். சோ இதோட இந்த அத்தியாயம் முடிகிறது. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சௌவாதே ஞான விஞ்ஞான யோகோ நாம சப்தமோத்யாயः. ஹரி ஓம். ஓகே, வேற ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா மாதாஜி பிரபுஜி? இல்லைன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். வரோம். ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி. ஓகேங்க பிரபு. இன்னைக்கு வந்திருக்குது யார்? ரவிக்குமார் பிரபு. ரவிக்குமார் பிரபு, நாளைக்கு கூட நீங்க வந்துருங்க பிரபு. இது உங்களோட ஃபர்ஸ்ட் கிளாஸுங்களா ரவிக்குமார் பிரபு? எங்களோட கிளாஸ்ல நீங்க இருக்கிறது ஃபர்ஸ்ட் கிளாஸுங்களா? இது ஃபர்ஸ்ட் நேத்து ஆக்சுவலி மோகன்தாஸ் மாதா இது பிரபு கிட்ட இது பண்ண மேடம் பண்ண மாதாஜி. ஓகே ஓகே,
செகண்ட் சாப்டர் இன்னைக்கு வரைக்கும் வந்தீங்களா? என்ன மாதாஜி? மோகன்தாஸ் பிரபு கிட்ட எந்த சாப்டர் வரைக்கும் வந்திருந்தீங்க? மோகன்தாஸ் லெவல் பிரபு 2 ஃபர்ஸ்ட் கிளாஸ். அதுதான் அவர்கிட்ட எந்த சாப்டர் முடிச்சீங்கன்னு கேக்குறேன். நம்ம 7வது சாப்டர்ல இருக்கோம், அதுக்குதான் கேக்குறேன். அது ஸ்டார்டிங் ஓகே சரியா ஓகே, ஒன்னும் பிரச்சனை இல்ல பிரபு. ஃப்ரைடே இருக்கு அவரோட கிளாஸ், நீங்க அதுலயும் ஜாயின் பண்ணிக்கலாம், நம்ம கூடயும் ஃப்ரைடேல ஜாயின் இருக்கணும். பண்ணிக்கலாம். நம்ம சொன்னா இங்க வந்து ஜாயின் பண்ணுவாங்க மாதாஜி, இதையும் ஆமா கேட்பாங்க. ஆமா ஆமா சரிங்க பிரபு, சொல்லலாம். சரிங்க நாளை மாதாஜி, இதுல நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஓகே ஓகே மாதாஜி பிரபு, சொல்லிடுங்க, ஆனா அதையும் கண்டினியூ மெசேஜ் பண்ணுங்க, வச்சிருங்க. ஃப்ரைடேவும் கண்டினியூ பண்ணுங்க. சரிங்க பிரபு, சரி. நல்ல நீங்க நல்லது ஃப்ரைடேவும் கண்டினியூ பண்ணுங்க பிரபு. நாளைக்கும் வந்துருங்க எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். நித்தை கௌர பிரேமனந்தே ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு அத்தியாயம் பார்க்க போறோம். சோ எல்லாரும் நாளைக்கு வந்துருங்க, இதே 7 மணிக்கு. ஹரே கிருஷ்ணா. வைண்ட் அப் ஹரே பண்றோம் கிருஷ்ண பிரபு. மாதாஜி, தண்டவத் பிரணாம் மாதாஜி. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. பிரபு. பிரணாம் பிரபு. தேங்க்யூ தேங்க்யூ. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ண ஹரே மாதாஜி, கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, தண்டவத் பிரணாம். ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண மாதாஜி மாதாஜி. பிரபு. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா.